ஹாய் ஹலோ வணக்கம் வந்தனம் நமஸ்காரம் மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சின்னதாக ஒரு ஃபுட் விளாக் அப்படின்னு சொல்லலாம். ஒமானில் நம்மளாம் எமர்ஜென்சியாக வந்துட்டு இருக்கும்போது சீக்கிரமாக வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, சாண்ட்விச் ஐட்டம்ஸ் வந்துட்டு நம்ம சீக்கிரமாக வந்து சாப்பிடுவோம். அந்த சாண்ட்விட்சை எப்படி மேக் பண்ணுறாங்க, அந்த மேக் பண்ணி கொண்டு வர அந்த இது இன்னைக்கு நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்விச். நம்ம கீமா இருக்குல்ல, கீமா சாண்ட்விச் பொராட்டாவில். இது நம்ம ஊர் மாதிரி சின்ன பரோட்டா கிடையாது, பெரிய பரோட்டாவில். வாங்க அதை எப்படி மேக் பண்ணுறாங்கன்றது உள்ளே போயிட்டு சின்னதாக ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம். இதுதான் இப்போ நான் வந்திருக்கிற ஷாப்ஸ். இந்த ஷாப் என்னோட ஆஃபீஸ் இங்கே தான் நியர்பையில் தான் இருக்குது. அந்த ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே தான் வந்திருக்கோம். வந்துட்டு உள்ளே போயிட்டு அவங்க எப்படி மேக் பண்ணுறாங்கன்றது போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதுதான், பரோட்டாவில் கறியோட கீமா வச்சு நம்ம பண்ண போகிற சிக்கன் சாண்ட்விச். அது ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம பரோட்டா மாவு சிலவங்க பிசைஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அது பிசைகிறதெல்லாம் நான் காமிக்கல. எனக்கு இவங்க ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதை வச்சே பண்ணுறது தான் இப்போ காமிக்கிறோம். அந்த பரோட்டா மாவு பிசைஞ்சு வச்சதை இது பண்ணி பரோட்டாவை மேக் பண்ணி, ஆனால் நம்ம ஊர்லலாம் சின்னதாக இருக்கும் பரோட்டாஸ், இங்கே கொஞ்சம் பெரிய பரோட்டாவாக போடுவாங்க. அவ்வளோதான் மாற்றம், மற்றபடி எதுவும் கிடையாது. இந்த சாண்ட்விச்சுக்கு போடுற பரோட்டா மட்டும் கொஞ்சம் பெருசாக போடுவாங்க. இதில் பெருசாக வேறு எதுவும் தேவையில்லைங்க. நம்மளுடைய இப்போ சிக்கனாக இருக்கட்டும் இல்லை மட்டனாக இருக்கட்டும், நம்ம நைட்டு குழம்பு அந்த இல்லை ஃப்ரை ஐட்டம்ஸ் ஏதாவது பேலன்ஸ் இருக்குனாக்கா அதை வச்சு போடலாம். இவங்க வந்து இதுக்காகவே அந்த கீமா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணுவாங்க. கூடவே மயோனஸு, ஜுபனு, டொமேட்டோ சாஸு, டொமேட்டோ கச்சப்பு, அப்புறம் வந்துட்டு மிளகா சாஸ், சிவப்பு மிளகா சாஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த சாஸு. அதுக்கப்புறம் காரத்துக்கு நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பச்சை மிளகா கேட்டிருக்கேன், அது கொஞ்சம் போட போகிறாங்க. கொஞ்சம் வெங்காயம். சிலவங்க வந்துட்டு அதுலேயே வந்துட்டு தக்காளி கட் பண்ணி ஸ்லேஸ் மாதிரி கட் பண்ணி போடலாம். எனக்கு அது பிடிக்காதுன்றதுனால வேண்டான்னு சொல்லியிருக்கேன். குக்கும்பர் வந்துட்டு கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி போடலாம். மற்றபடி பெருசாக இதுக்கு எதுவும் தேவை கிடையாது. இப்போ பரோட்டா போட்டிருக்காங்க. இப்போ அவர் போய் ஃப்ரீசர்லேருந்து அவங்க ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா ஐட்டம்ஸை கொண்டு வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையானதை எடுத்துகிட்ருக்காங்க. எடுத்துகிட்டு அதை வந்துட்டு சூடு பண்ண வச்சுருவாங்க ஃப்ரீசரில், ஓவனில். பரோட்டா அதிகமாக கருகாமல் இருக்கிறதுக்காக ஓடி வந்துட்டார் இந்த பக்கம். இன்னொருத்தர் இப்போ வந்து அந்த இதை வந்துட்டு ஓவனில் வச்சு சூடு பண்ணிவிடுவாங்க. அவர் வச்சு சூடு பண்ண வச்சுட்டார் உள்ள. அவ்வளோதான். பெருசாக ரொம்ப டைமிங் எல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த பொருளெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குனாக்கா ஜஸ்ட்டு 2 to 3 minutes ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த ஜுபனும் மயோனஸும் வந்து கொஞ்சம் தேய்ச்சிருக்காங்க. அதுக்கு மேலே அந்த மசாலாவை போடுறாங்க. சிக்கன் ஃப்ரை ஐட்டம்ஸாக சிலவங்க போடுவாங்க. இது வந்து லைட்டில் கறி ஐட்டம்ஸ் மாதிரி இருக்கிற அந்த ஃப்ரைனஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற அந்த கறி போடுறாங்க இவங்க, அந்த மாதிரி மசாலா. அதை இது பண்ணிட்டு அதுக்கு மேலே மயோனஸ், கச்சப்பு, இது எல்லாமே வந்துட்டு போடுவாங்க. இப்போ நான் அந்த பச்சை மிளகா காரத்துக்கு, ஏன்னா இங்கே வந்து எல்லோரும் சாப்பிட்றதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் காரம் வேணும். ஸோ அந்த காரத்துக்காக அந்த இதை வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க அதில். இது வீடியோ எடுக்கும்போது சவுண்டு இருந்துச்சு, பட் சவுண்டு எங்கே போச்சுன்னு தெரில, இதாகிடுச்சு. அதனால் சவுண்டு இப்போது ஓவர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். வெங்காயத்தை சின்ன சின்ன புட்டியாக நறுக்கி போட்டிருக்காங்க. பெரிய ஸ்லைஸ் வேண்டான்னு சொன்னேன், இல்லைனா பெருசாக தான் ஸ்லைஸ் பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் போட்டு அவ்வளோதான், சுற்றியாச்சு. இதில் வந்துட்டு குக்கும்பரோ இல்லை உங்களோட இனோவேஷன் எப்படி வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை மார்னிங் பசங்களுக்கு ரோல் மாதிரி செஞ்சு கொடுத்த அதிகமாக சாப்பிடாத பசங்களுக்கு ரோல் மாதிரி செஞ்சு கொடுத்தா இது பண்ணலாம். நான் இப்போ ரோல் வேண்டாம், எனக்கு கட் பண்ணி கொடுத்துருங்க, எனக்கா வண்டியில் உட்காந்துட்டு ரோல் சாப்பிடும்போது கீழே விழுந்துடும் இல்லையா, அதனால் ரோல் வேண்டான்னு சொல்லியிருந்தேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்க்கலாம். ஆர்டர் பண்ணது வந்துடுச்சு, கூடவே ஒரு டீயும் வந்துடுச்சு. எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்றது சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். வாங்க சாப்பிடலாம். இதை கட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ரோலாக கிடைக்கும். நான் ரோல் வேண்டாம், கட் பண்ணி கொடுக்க சொன்னேன். கட் பண்ண அப்படி இருக்குது பார்த்தீங்களா, உள்ள செமையாக இருக்கும். அதை அப்படியே ரொட்டேட் பண்ணி
ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. காரம் நம்ம ஊரில் எல்லாம் அந்த காரம் கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட் அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு டேஸ்ட். இவங்களோட இந்த ஐட்டம் ஃபர்ஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் பரோட்டாவில் ஜுகுன் வேற ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்கேன். இதுவும் நம்ம வீட்டில் ஈஸியாக வைக்கக்கூடிய ஒரு ஐட்டம்ஸ் தான். ஈஸியாக நம்மளுக்கு வீட்லேயே பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி. இதில் மெயினாக எதுவுமே இல்லை, மயோனஸு, அப்புறம் கச்சப்பு. அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன், சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு அவங்க மேக் பண்ணுற வீடியோஸ் இருக்கு. சூப்பராக இருக்குது. காரமும் பச்சை மிளகா, நான் காரத்துக்காக பச்சை மிளகா கேட்டிருந்தேன், அந்த பச்சை மிளகா போட்டு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. இதை வந்துட்டு ஈஸியாக நம்ம வீட்லேயே செய்யலாம். நம்ம வீட்லேயே அந்த குழம்பு, இந்த கறி வாங்கினது இதெல்லாமே வந்துட்டு மட்டனோட கறி வாங்கினது, சிக்கன் கறி வாங்கினது, இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு பேலன்ஸ் வீட்டில் இருந்ததுனாக்கா நைட்டு எடுது பகலில் வந்து அதை வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி அந்த ஃப்ரையில் வந்துட்டு இதை கொண்டு வந்து அழகாக வைக்கலாம். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா காலையில் நம்ம வீட்டில், நம்ம ஊர்லலாம் தமிழ்நாட்டில் மோஸ்ட்டாக பரோட்டா கிடைக்கும். வீட்டிலே நிறைய பேர் செய்கிறவங்க இருக்காங்க. பரோட்டாவில் மட்டும் கிடையாது, சப்பாத்திலேயோ இல்லை தோசையிலையோ இதெல்லாம் வந்துட்டு இதை மேக் பண்ணி சுருட்டி பசங்களுக்கு கொடுத்தானாக்கா அவ்வளோ சாப்பிடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, நான் இது சாப்பிட்றேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ கூடி சீக்கிரம் வந்துடும். ஸ்டே டியூன். Okay, bye. See you next video. Thank you.